அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சுந்தர் Canary CapitalSolutionsலேருந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவை நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் அனைவரையும் வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, உங்களுடைய முதலீடு செய்யும்போது உங்களுடைய பணம் எல்லாமே ரிஸ்க் எடுக்கிற மாதிரி முதலீடு செய்யக்கூடாது. சில பகுதி பார்த்திங்கன்னா பாதுகாப்பானதாக இருக்கணும். பாதுகாப்பானதாக பணத்தை எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னா, சாதாரணமாக நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டில் தான் பணத்தை வச்சுருப்போம். அது கண்டிப்பாக ரொம்ப பாதுகாப்பானது தான். அது இல்லாமல் இதை விட பெட்டராக நம்ம ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நம்ம ஒரு கண்டிப்பாக அதை ஒரு ஆப்ஷனாக பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்ற பேரை கேட்டாலே எல்லாருமே அது பங்கு சார்ந்த முதலீடு மட்டும்தான் இருக்குதுன்னு நினச்சிக்கிறாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா பங்கு சார்ந்தது மட்டும் இல்லாமல் தங்கத்தை சார்ந்தும் நீங்கள் முதலீடு செய்யலாம். அது இல்லாமல் டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் என்ன, அதில் எங்கேருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது சாதாரணமாக ஒரு எஃப்டி போடுற மாதிரி தான். இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு எஃப்டியை போட்டிங்கன்னா உங்கள் பணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு வங்கியில் செலுத்துறீங்க. இதில் பார்த்திங்கன்னா வங்கி உங்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பணத்துக்காக உங்களுக்கு வட்டி தருது. ஸோ இதே மாதிரி தான் ஒரு நிறுவனமும் தனக்கு தேவையான கேபிட்டலை வாங்கிறதுக்காக பல பத்திரங்களை மார்க்கெட்டில் கொடுத்து உங்கள்கிட்டேருந்து பணம் வாங்கி அந்த பணத்துக்கு வட்டி தருவாங்க. யாரெல்லாம் கடன் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த உலகத்தில் கடன் வாங்காமல் எந்த ஒரு வியாபாரமும் நடக்கிறதில்ல. நம்ம அரசாங்கம் கடன் வாங்குது, வங்கிகள் கடன் வாங்குது, பொதுப்பணித்துறைகள் கடன் வாங்குது. இந்த மாதிரி எல்லாருமே கடன் வாங்குகிறாங்க. வாங்கக்கூடிய கடனுக்கு அவங்க வட்டி கொடுப்பாங்க. ஸோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த எல்லா இடத்துலையும் உங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ இந்த டெட் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே பார்த்திங்கன்னா பல தரப்பட்ட வகைகள் இருக்குது. அதாவது ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ், லிக்விட் ஃபண்ட்ஸ், லாங் டேர்ம் ஃபண்ட்ஸ், மீடியம் டேர்ம் ஃபண்ட்ஸ், பேங்கிங் அண்ட் பிஎஸ்யூ ஃபண்ட், அந்த மாதிரி பல வகைகள் இருக்குது. அது எல்லாத்த பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதில்ல. நமக்கு தேவையான ரொம்ப முக்கியமான 2 தரப்பு ஃபண்ட்ஸை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று லிக்விட் ஃபண்ட்ஸ். இந்த பேரில் சொல்கிற மாதிரியே இந்த முதலீடு பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகிய கால முதலீடுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்கள் பணத்தை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். அதே மாதிரி எப்போ வேணால் நீங்கள் பணத்தை வெளியே எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த லாக்கினோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய முதலீடு முழுமையாக பாதுகாப்பானதாகவும் இருக்கும். இது எப்போ நீங்கள் பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு கண்டிஜென்சி ரிசர்வ், அதாவது உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுற பணம், அதை பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் ஃபண்டில் வச்சுக்கலாம். இல்லை ஒரு பணத்துக்கு ஒரு வருஷம் கழித்து என்னுடைய குழந்தையோட படிப்புக்காக நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா நான் அந்த பணத்தையும் லிக்விட் ஃபண்ட்ஸில் வச்சுருக்கலாம். ஒரு வருஷம் கழித்து இதை மாதமாகவும் நான் சேமிச்சுட்டு வரலாம். இல்லைனா ஒரு டைமாக இன்வெஸ்ட் பண்ணியும் நான் லிக்விட் ஃபண்டில் வச்சுக்கிட்டு எப்போ தேவையோ அதை நான் எடுத்துக்கலாம். ஸோ இந்த லிக்விட் ஃபண்ட் கண்டிப்பாக எல்லாருக்கும் மிக உதவிகரமாக இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட சொல்ல போகிறது பேங்கிங் அண்ட் பிஎஸ்யூ ஃபண்ட் அப்படின்றது. இந்த ஃபண்ட் பார்த்திங்கன்னா பேரில் சொன்ன மாதிரியே இது எங்கே முதலீடு செய்வாங்கன்னா, பேங்க் அண்ட் பிஎஸ்யூ, அதாவது வங்கிகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கிட்ட மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படின்னா இதில் உங்களுடைய பாதுகாப்பு தரம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். சேஃப்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அண்ட் இந்த ஒரு ஃபண்டுக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னாலே பணத்தை கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 நிறுவனங்கள்கிட்ட உங்கள் பணம் முதலீடாக இருக்கும். ஸோ டைவர்சிஃபிகேஷன்ற பாயிண்ட்லேயும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பேங்கிங் பிஎஸ்யூ ஃபண்டோட ஒரு போர்ட்ஃபோலியோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுடைய பணமாகப்பட்டது பார்த்திங்கன்னா பல இடத்துல போயிருக்கு. அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு பணம் போயிருக்கு, ஒரு ஆக்சிஸ் பேங்க், ஐசிஐசிஐ பேங்க், எஸ்பிஐ, அந்த மாதிரி ஒரு 40-45 இடத்துல, அதாவது இந்தியாவிலேயே நல்ல கம்பெனிகள் எல்லா இடத்துக்கும் பணம் போயிருக்கு. ஸோ சேஃப்டி வைஸ் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கடந்த 3-5 வருஷத்தில் பார்த்திங்கன்னா 8-8.5% வரைக்கும் உங்களுக்கு வட்டி கொடுத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த கடந்த 5 வருஷத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டெல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கும்போது 8-8.5% இருக்குது. இந்த டைமில் நம்ம முதலீடு பண்ணோன்னா 6லேருந்து 6.5% வரைக்கும் நம்ம இதில் எதிர்பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சேஃபாக இருக்கும்.
அதுக்கப்புறம் டெட் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான வந்து ஒரு பெனிஃபிட் பார்த்திங்கன்னா இதோடைய டாக்ஸேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்கும். அதாவது இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். ஒரு லட்ச ரூபாவை வந்து நம்ம எஃப்டிலேயோ அல்லது ஒரு டெட் ஃபண்ட்லேயோ போட்டோம்னா ஒரு 7.25% 3 வருஷத்துக்கு வட்டி கிடைக்குதுன்னா ரெண்டுத்துக்கும் 3 வருஷம் கழித்து 1 லட்ச ரூபா 1,23,000 ரூபாவாக ஆயிருக்கும். ஏன்னா ரெண்டுத்துக்கும் ஒரே வட்டி விகிதம் தான். ஆனால் ஒரு எஃப்டியில் நீங்கள் வந்து ஒரு ஹையஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருந்தீங்கன்னா உங்களுடைய 23,000 ரூபாய் வட்டிக்கு கிட்டத்தட்ட 7,000 ரூபாய் நீங்கள் வந்து டேக்ஸாக கட்ட வேண்டி இருக்கும். இதே டெட் ஃபண்டில் போட்டிங்கன்னா இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்னால உங்களுடைய டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 7,000 ரூபாய்க்கு பதிலாக 1,500 ரூபாய் கிட்ட தான் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுடைய சேமிப்பு வந்து கிட்டத்தட்ட 5,000 6,000 ரூபாய் இருக்கும் 1 லட்ச ரூபாயிலேயே. இது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். உங்களுடைய போஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா ஒரு எஃப்டியை பொறுத்த வரைக்கும் 5% ஆகும். உங்களுடைய பேங்கிங் அண்ட் பிஎஸ்யூ ஃபண்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 6.25% இருக்கும். இது வந்து ஒரு பெரிய சேமிப்புக்கு நமக்கு கிடைக்கும். டெட் ஃபண்டில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் எல்லாருமே டெட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் அக்ரெசிவான இன்வெஸ்டராக இருந்தாலும் ஒரு தொகை இந்த மாதிரி டெட் ஃபண்ட்ஸில் இருக்கிறது நல்லது. ஒரு எமர்ஜென்சி கார்பஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னாலும் அதை பயன்படுத்தலாம். இல்லை என்னோடய ஓவரால் அசட் அலோகேஷனில் ஒரு தொகையை வந்து சேஃபாக வச்சுக்கணுனாலும் டெட் ஃபண்டை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்த டெட் ஃபண்ட் கண்டிப்பாக எல்லோரோட போர்ட்ஃபோலியோலையும் ஒரு பங்கு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த பதிவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்ததில் சம்மரி பார்த்திங்கன்னா சேஃப்டி ஆஃப் கேபிட்டல்னு பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு திறன் வந்து பார்த்திங்கன்னா டெட் ஃபண்ட்ஸில் ரொம்பவே ஜாஸ்தி. அதை விட முக்கியம் டைவர்சிஃபிகேஷன். ஒரு இடத்துல உங்கள் முதலீடு போகாமல் பல இடத்துல போகுது. அதே மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி, பணத்தை வந்து எந்த ஒரு இதுக்கும் நம்ம வந்து போட்டு எடுக்கலாம். அதாவது 1 வருஷத்துக்கோ இல்லை 3 மாதத்துக்கோ எப்படி வேணால் போட்டு பண்ணலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்ஐபியாகவும் பண்ணலாம், ஒன் டைமாகவும் பண்ணலாம். டேக்ஸ் எஃபிஷியன்சி ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது உங்களுடைய டெட் ஃபண்ட்ஸ் உங்களுடைய எஃப்டியை விட பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்ததுக்கு மிக்க நன்றி.